Hi friends, வணக்கம். ICERA ரேசிங் பிஜன் சேனல். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, எல்லாரும் எதிர்பார்த்திருந்த மாதிரி இன்னைக்கு பார்க்க போறது வந்து தேர்ட் பார்ட். How to make pairing part 3 வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த பார்ட் 3 வந்து எதை பேஸ் பண்ணி பார்க்க போறோம் அப்படின்னா ஷார்ட் டு லாங். இந்த ஷார்ட் டு லாங் வந்து எதை பேஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறேன். இப்போது நான் மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ஷார்ட் டு லாங் இது வந்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு பேட் வந்து 200லேருந்து அப் டு 1500 வரையில் என்ன பண்ணும், ஏன் அது வரையும் தானா அதுக்கு மேலே பண்ணுமா பண்ணாதான்றது வந்து கட்டாயமாக நான் போடக்கூடிய பேர்லேருந்து கட்டாயமாக நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ நான் போடக்கூடிய பேடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1500 ஈஸியாக கிராஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு பேரிங் ஆல்ரெடி 2 பேர் சொல்லியிருந்தேன். இது 3வது பேரு. இன்னும் வர வர பேருங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பேரை தான் வந்து சொல்லுவேன். எனக்கு வந்து இந்த புறாங்களை வந்து ஒரு சில இடத்துல ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூப்பிட்டுருந்தாங்க, பேடை செப்பரேட் பண்ணுறதுக்கு வாங்க, பேர் பண்ண வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அதனால் நான் போயிட்டதுனால என்னால் கண்டினியூவாக வீடியோ அப்லோட் பண்ண முடியல. இருந்தாலும் இதுக்கு இடையில உள்ள நேரத்தில் நான் இன்னைக்கு திருப்பி நான் வெளியில் கிளம்பணும். இன்றைக்கி நைட்டு கிளம்புனா இதோட நான் நாளைக்கு நைட்டு தான் வருவேன். அந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் வந்து என்னால் எதுவும் பண்ண முடியல. இந்த இடப்பட்ட கேப்பில் நான் உங்களுக்கு பார்ட் 3 பார்ட் 4 இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ஓரிரு நாட்களில் இதை வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி லாங் பண்ணுறது, ஒரு பேடை எடுத்துக்கிட்டோம்னா ஷார்ட்லேருந்து லாங் வரையும் எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி கட்டாயமாக நீங்கள் மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். முழுதுமாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து எல்லாருமே வந்து இந்த வீடியோ வந்து நான் அரை மணி நேரம் 1 மணி நேரம் வந்து நான் போடுறதுனால எனக்கு வருமானம் வருதுன்னு சொல்லி ஒரு சில நண்பர்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கட்டாயமாக எனக்கு இதனால் இப்போ அப் டு இனி வரையில் வந்து வீடியோ ஓடினதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ திரும்ப வந்திருக்கு, 240 ரூபா வந்திருக்குது. சரிங்களா? இது வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, சப்ஸ்கிரைபர்ஸும் நம்மளுக்கு அதிகம் கிடையாது, நம்மளுக்கு வியூஸும் அதிகம் கிடையாது. ஒரு 1 லட்சம் வியூஸ் போச்சு அப்படின்னா தான் 1 லட்சம் ஒரு வீடியோ நான் போடுறேன் அப்படின்னா 1 லட்சம் வியூஸ் கம்பல்சரி போயிருந்தால் 8800 ரூபாய் கிடைக்கும். நம்மளது போகிறதே வந்து 500 வியூஸ் 600 வியூஸ் போகிறதே பெரிய விஷயம். குறிப்பாக நம்ம போடக்கூடிய வீடியோனுடைய வாட்சிங் ஹவர்ஸ்க்காக அமௌண்ட் வருதுன்னு நினைக்கிறீங்க, அது ரொம்ப ரொம்ப தப்பு. அந்த மாதிரிலாம் வராது. நான் போடக்கூடிய வீடியோவில் இடையில ஆட் வரும். ஒரு ஆடோ 2 ஆடோ இல்லை ஒரு 3 ஆடோ வந்து அதில் வருதுன்னா அந்த ஆடுக்கு தான் பைசாவை தவிர மற்றபடி ஒன்றுத்துக்கும் கிடையாது. ஆனால் என்னதான் ஆடு வந்தாலும் என்னதான் வீடியோ ஓடினாலும் ஒரு வீடியோ நான் இன்னைக்கு போடுறேன் அப்படின்னா கட்டாயமாக 1 லட்சம் வியூஸ் போனால் மட்டும்தான் இந்த பேமெண்ட்டே வரும். 27 நாளில் 1 லட்சம் வியூஸ் போனோம், 28வது நாள் பில்லு ஜென்ரேட் ஆகும் 8800 ரூபான்னு. உங்களுக்கு தெரியலன்னா கட்டாயமாக யூடியூப் வச்சு நடத்தக்கூடிய ஆட்கள் கிட்ட கேட்டு பாருங்க. அந்த பண வருமானத்திற்காக நான் அந்த வீடியோவை போடல. குறிப்பாக நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அரை மணி நேரம் இவன் வீடியோ போடுறான், மொக்கையா போட்டு சாகடிக்கிறான் அப்படியெல்லாம் கிடையாது. இதை நான் இவ்வளோ கற்றுக் கொடுத்து இன்னைக்கு நம்ம யூடியூப்பை பார்த்து என்னை கூப்பிட்ட ஃபேன்சர் வீட்டுக்கு தான் போயிட்டு பேடுங்களை வந்து நான் செப்பரேட் பண்ணேன். நான் போயிட்டு அங்கே பிடிச்சி நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தான் அவங்களுக்கே தெரியுது எது இன்னர் மசில் அப்படின்னு சொல்லி, பீப்புள் எப்படி இருக்கணுன்றதை பற்றி அங்கே தான் தெரியுது. நான் இந்த போர்டை வச்சுக்கிட்டு வரைஞ்சி தொண்டை கிளியை கத்தியும் அங்கே போய் நான் பார்த்துட்டு நான் சொல்லும் போது தான் இதுதான் இன்னர் மசிலு, இதுதான் வந்து பிஷப் சர்க்கிள், கோரிலேஷன் சர்க்கிள், இன்னர் ஐரிஸ் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தான் அவங்களுக்கு ஐயோ அப்படியா அப்படியா அப்படின்ற ஒரு பதட்டத்தோட கூட கேட்கக்கூடிய அளவுக்கு வந்து அங்கே இருக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து புரிஞ்ச மாதிரியே இருக்கும். ஒரு புறானுடைய கண்ணை எடுத்து நீங்கள் பார்க்கும்போது அந்த புறாவை அனலைஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கே தெரியும் ஒன்றும் தெரியலன்றது. முதல்ல அதை புரிஞ்சுங்க. நான் யூடியூப்பில் எனக்கு வந்து வருமானம் வந்துடும், நான் வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிடுவேன் அப்படின்றது வந்து முழுக்க முட்டாள்தனம். புரியுதுங்களா? நீங்கள் நினைக்கலாம், ஆனால் உண்மை அது கிடையாது. நான் பொய் சொல்கிறேன்னா யூடியூப்பை வச்சு நடத்தக்கூடிய ஆட்களுக்கு ஏங்க நான் ஒரு வீடியோ இன்னைக்கு அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா அசால்ட்டாக 24 ஹவர்ஸில் 100 ஹவர்ஸ் கிரெடிட் ஆகி போயிடுது. புரியுதுங்களா? 100 மணி நேரம் வாட்சிங் ஹவர்ஸ் வருது. அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒன்று புரிஞ்சுக்குங்க. 1 லட்சம் வியூஸ் போனால் தான் 8800 ரூபாய். எனக்கு அப்படிப்பட்ட அவசியம் எனக்கு இல்லை. எனக்கு என்னன்னா ஐஸ்ரா ரேசிங் பிஜன் சேனல்
பட்டி தொட்டி எங்கோ, சந்து பொந்து, கிராமம், சிட்டி, எங்கே இருந்தாலும் சரி எல்லா இடத்துக்கும் நம்மளுடைய சேனல் ரீச் ஆகணும், பப்ளிசிட்டி ஆகணும். அவ்வளோதான். என்னுடைய சேனல் மூலயமா இருக்கக்கூடிய அவ்வளோ ஃபேன்சியரும் கட்டாயமாக ஒரு பிரெயின், அதாவது வந்து அந்த மாதிரியான ஒரு பிரெயின் இருக்கணும். அவங்களுக்கு அவங்களே வாதியார்ன்ற முறையில் அவங்க இருக்கணும். அதுதான் என்னுடைய மோஸ்ட் இம்பார்ட்டண்டான ஒரு ஒர்க்காக நான் இதை பண்ணிட்டு இருக்கிறேன். சரிங்களா? நீங்கள் வந்து இதை கற்றுக்கிட்டீங்கன்னா ஐயோ எப்படிரா இது சீக்ரெட் எல்லாம் நம்ம வெளியே உடைச்சிட்டா எப்படிரா அப்படின்ற அவசியம் எனக்கு இல்லை. நான் வந்து இருக்கக்கூடிய சீக்ரெட் அவ்வளோத்தையும் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், நீங்கள் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். இதுக்காக வேண்டிதான் நான் இந்த சீக்ரெட்டையே வந்து உடைச்சு சொல்லிட்டு இருக்கிறேன். புரியுதுங்களா? அதனால தயவு செய்து யாரும் நம்ம கமெண்ட் போடுறதுக்கு முன்னே நமக்கு போடக்கூடிய கமெண்ட் வந்து சரியா தப்பான்றது யோசிச்சு பார்க்கணும். சரிங்களா? அதனால நான் யாரையும் வந்து இதில் நான் டாமினேட் பண்ணியோ யாரையும் பேசி எனக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. என்னுடைய சுய தொழில்னு ஒன்று இருக்குது. என்னுடைய தொழிலை வச்சு என் ஃபேமிலி என்னால் ரன் பண்ண முடியும். யூடியூப்பில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் நான் ரன் பண்ணணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. முதல்ல அது புரிஞ்சுக்குங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சொல்லியிருந்தேன், நான் வந்து ஒவ்வொரு லேப்டாப்புக்கும் வந்து விசிட் அடித்து போகும்போது பேடை செப்பரேட் பண்ணுறதுக்கு ஒரு அமௌண்ட் வாங்குவேன், பேடை வந்து பேர் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் வாங்குவேன்னு சொல்லியிருந்தேன். ஒரு சில நண்பர்கள் வந்து என்னை கூப்பிட்டாங்க. அந்த மாதிரி பேடை செப்பரேட் பண்ணிவிட்டு ஒரு சில அமௌண்ட் வந்து எனக்கு கிடைச்சது, நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலிருந்தே இந்த வேலையை நான் பண்ணிட்டு இருக்கிறேன். புரியுதுங்களா? நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து என்னை கூப்பிட்டதுனால தான் அந்த காசை வாங்குறேன்னு யாரும் நினைக்க வேண்டாம். முதல்ல வந்து அது தெரிஞ்சுங்க. நான் இன்னைக்கு நேரத்தில் நான் கிட்டத்தட்ட 2014 இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறேன். சரிங்களா? அதனால் நீங்கள் சேனல் நான் எப்போ ஆரம்பிச்சிருக்கிறேன்றதை நீங்கள் பாருங்கள். நான் 2014 இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறேன். சரிங்களா? அதை மனசில் வச்சுக்கோங்க. சரி, இருக்கட்டும். அடுத்ததாவது நம்ம ஒரு ஷார்ட் டு லாங் பேரை பற்றி பார்க்கலாம். ஏன்னா மற்ற விஷயத்த பேசுறதுனால டைம் தான் வேஸ்ட். ஸோ அதனால எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய வீடியோஸ் வந்து தொடர்ந்து உங்களுடைய ஆதரவும் அன்பும் சப்போர்ட்டும் சப்ஸ்கிரைபும் உங்களுடைய வியூஸும் கூடட்டும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நம்ம பண்ணக்கூடிய இந்த பேர் வந்து ஷார்ட் டு லாங் பண்ண போகிறோம். இந்த ஷார்ட் டு லாங் வந்து எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேல் ஒரு ஃபீமேல் எடுத்துக்கிறோம். ஒரு மேலு ஒரு ஃபீமேல் எடுத்துக்கிறோம். அந்த மேல் என்ன மாதிரி இருக்கணும், ஃபீமேல் எந்த மாதிரி இருக்கணுன்றது வந்து தெரியணும். பாருங்க, நான் திரும்பவும் சொல்லுறேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு நான் என்னதான் பீப்புளை வந்து சொன்னாலும் எல்லாரும் ஏடா கூடமா பீப்புள் வச்சுருக்கீங்க. நான் நிறைய பார்த்த லாஃப்டில் இப்போ இந்த விசிட் அடித்து பார்த்த லாஃப்ட் வரையும் பார்த்தீங்கன்னா ஏடா கூடமா ஒருத்தர் ஒரு விதமாக வச்சுருக்கிறீங்க. கட்டாயமாக என்னதான் ரிச் சைனாக இருந்தாலும் அந்த பீப்புள் ஏடா கூடமா இருந்தோன்னா புறாவும் ஏடா கூடமா தான் அதுலேருந்து பிறக்கக்கூடிய புறாக்கள் பறக்கும். தயவு செய்து இதை ஒன்று புரிஞ்சுக்குங்க. அதனால் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். பாருங்க, ஒரு பீப்புள் வந்து ரவுண்டு பீப்புளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் திரும்பவும் ஏன் சொல்கிறேன். பீப்புள் ஸ்மால் பீப்புள் ஆர் மீடியம் பீப்புள், ரவுண்டு பீப்புளாக இருக்கணும். ஸ்மால் பீப்புள் ஆர் மீடியம் பீப்புள் ஒரு மேலில் வரைஞ்சிட்டேன். ஒரு ஃபீமேலில் அதே மாதிரி நான் வந்து பீப்புளை டயக்ராம் பண்ணுறேன். தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஏன்னா இனி வந்து நான் வந்து ஹவர்ஸ் கணக்கில் போட்டதுனால எல்லாரும் வந்து கஷ்டமாக நினைக்கிறீங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது நான் ஓப்பனாக சொல்றேன். நீங்கள் இதை நான் இத்தனை மணி நேரம் சொல்லியே உங்களுக்கு தெரியலன்றது தான் என்னுடைய வருத்தம். அதனால நான் வந்து இதை சொல்கிறேன். சரிங்களா? பாருங்க, மேலுக்கு வந்து மீடியமான பீப்புளும் ஃபீமேலுக்கு ஸ்மால் பீப்புளும் எடுத்துக்கிறோம். இது புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். நான் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு மாத்திரம் நான் சீக்கிரம் முடிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதுதான் எனக்கு இம்பார்ட்டன்ட். மேலுக்கு வந்து என்ன பண்ணுறோன்னா மீடியம் பீப்புள், ஃபீமேலுக்கு வந்து ஸ்மால் பீப்புள் எடுத்துக்கிறோம். மீடியம் பீப்புள் ஸ்மால் பீப்புள். மீடியம் பீப்புள் என்ன பண்ணோம், லாங் பண்ணோம். ஷார்ட்லேருந்து லாங் வரையும் விளையாடலாம். ஸ்மால் பீப்புள் ஷார்ட்லேருந்து லாங் வரையும் விளையாடலாம். இதனுடைய தன்மைகள் என்ன அப்படின்னா மீடியம் பீப்புள்னோட தன்மை இடத்திற்கு ஏற்றாற்போல் பறக்கும். ஸ்மால் பீப்புளுடைய தன்மை வந்து உயரம் ஏறி பறக்கும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னர் மசில். ஒரு இந்த பியூப்புள் பக்கத்தில் ஒட்டின மாதிரி நீங்கள் நார்மலாக பார்த்தா தெரியாது நண்பர்களே. பியூப்புள் பக்கத்தில் ஒட்டின மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வளையம் வரும், ரவுண்டா இருக்கும். அந்த வளையமானது இன்னர் மசில். இன்னர் மசில், இந்த இன்னர் மசில் வந்து இந்த பீப்புள் பக்கத்துல ஒட்டின மாதிரி வரும். அது இம்பார்ட்டனாக இருக்க வேண்டும். இன்னர் மசில். சரிங்களா? இன்னர் மசில் பீப்புள் பக்கத்துல அது வந்து ஒட்டின மாதிரி இருக்கணும். இது வந்து இன்னர் மசில். அடுத்ததாக மூணாவது வளையம். மூணாவது வளையம் வந்து என்ன அப்படின்னா கோரலேஷன் சர்க்கிள், அதாவது பிஷப் சர்க்கிள்.
மூன்றாவது வளையம் பியூப்பிள்ல இருந்து அடுத்தபடியா கோரலேஷன் சர்க்கிள், அதாவது பிஷப் சர்க்கிள், கோரலேஷன் சர்க்கிள்னு சொல்லிக்கலாம், இல்லைன்னா பிஷப் சர்க்கிள். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி போடுறோம், கோரலேஷன் சர்க்கிள் அதாவது பிஷப் சர்க்கிள். ஸோ இந்த மாதிரி போடுறதுனால உங்களுக்கு தெளிவா புரியணுன்றதுக்காக தான் நான் இப்படி போடுறேன், கோரலேஷன் சர்க்கிள் அண்ட் தென் பிஷப் சர்க்கிள். நான்காவது வளையம் இன்னர் ஐரிஸ். நான்காவது வளையம் இன்னர் ஐரிஸ். இதுல பாருங்க அதே மாதிரி நான்காவது வளையம் இன்னர் ஐரிஸ். ஐந்தாவது வளையம் அவுட்டர் ஐரிஸ். சரிங்களா? அப்போ இன்னர் ஐரிஸ், அவுட்டர் ஐரிஸ். பாருங்க ஆறாவது வளையம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்ன கேட்டீங்க அப்படின்னா, இந்த அவுட்டர் ஐரிஸ்னுடைய கலர் வந்து டென்ட்ல தெரியுது பத்தியா, அதைத்தான் நீங்க வந்து என்ன ஹெல்த் ரிங்குன்னு சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி நேத்து ஒரு நண்பர் கேட்டாரு. அதுக்கு மேல உள்ள வளையம் வந்து அப்ப அது பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாரு. தெளிவா புரிஞ்சுக்கணும், அதை பத்தி நான் எக்ஸ்பிளைன் கட்டாயமா பண்றேன் பாருங்க. பியூப்பிள், இன்னர் மசில், பிஷப் சர்க்கிள், சரிங்களா, இன்னர் ஐரிஸ் அண்ட் தென் அவுட்டர் ஐரிஸ் அண்ட் தென் ஆறாவதா வரக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் ரிங் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ நீங்க நம்ம கண்ணுக்கு என்னதுன்னா, இப்போ நம்ம கண்கள் இருக்கிறது, நம்ம கண்ணுக்கு இமையானது ஒரு வளையமை கொண்டிருக்கும். கண்றப்பைய பார்த்தீங்கன்னா, இப்ப கண்ணை வந்து எந்த பக்கம் திரும்பினாலும் இப்படி பிடிச்சு பார்த்தீங்கன்னா கண்களில் வந்து ஒரு லேயர், அவுட் ஆஃப் லேயரை வந்து ஃபார்மேட் பண்ணியிருக்காது. ஏன் ஃபார்மேட் பண்ணாது அப்படின்னா, அதுக்கு இமை தான் இம்பார்ட்டன்ட். எந்த ஒரு அதுக்கு ஒரு கெடுதல் நடக்கிறா டக்குன்னு அந்த இமை வந்து ஐடென்டிஃபை பண்ணும். பிரெயின் ஐடென்டிஃபை பண்ணுச்சுன்னா அந்த இமை டக்குன்னு வேலை செய்யும். ஓ இப்போ பிரெயின் சொல்லுது கண்ணை மூடு அப்படின்னா மூடிடும். அந்த மாதிரி தான் வந்து ஹெல்த் ரிங் நம்ம பிரெயினோட சம்பந்தப்பட்டது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் ரிங். அதுக்காக தான் சொன்னேன், பிஷப் சர்க்கிளும் ஹெல்த் ரிங்கும் ஒத்து போய் இருக்கணும், அப்போதான் புறா பறக்குங்க. அப்போ நீங்க லாஸ்டா கண் டென்ட்ல வரக்கூடிய ஒரு கருப்பு ரிங் அடிச்சிருக்குது, நீங்க பறந்த புறாக்கெல்லாம் பாருங்க அந்த மாதிரி வட்ட வட்டமா கருப்பு ரிங் அடிக்கிறதோ ஒரு மாதிரி வந்து ரிங் அடிக்கிறதெல்லாம் இருக்காது. 100% பறந்த புறாக்கு அந்த மாதிரி மெச்சூர் ரிங் அடிச்சிருக்காது. இதுதான் வந்து இன்னொன்னு ப்ரீமெச்சூர் ப்ரீமெச்சூர் சர்க்கிள். இந்த ப்ரீமெச்சூர் சர்க்கிள் வந்து எதுக்காக ப்ரீமெச்சூர் சர்க்கிள் ஹெல்த் ரிங்னு ஏன் ஃபார்மேஷன் ஆச்சு, இது வந்து எதனால ஹெல்த் ரிங்னு ஃபார்மேஷன் ஆச்சு அப்படின்னா, இதுதான் நீங்க வந்து தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. இந்த லாஸ்ட் லேயரை வந்து பிளாக் சர்க்கிள் அடிச்சிருக்கு, அந்த டாப் லேயர் ஒரு மாதிரி கிரே மாதிரி வந்திருக்கும், ஒரு பிளாக் மாதிரி வந்திருக்கும், ப்ளூ ஷேட்ல இருக்கும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அதை பறந்த புறாவை பிடிச்சி நீங்க ஒரு பாக்குறீங்க அப்படின்னா ஒரு கிராவலையோ மஞ்சா கண்ணோ கிரீனையோ கோல்டையோ ஏதோ சம்திங் ஒரு புறாவை வந்து பாத்தீங்கன்னா அந்த கார்னர்ல இருக்கக்கூடிய அந்த ரிங்கானது பிஷப் சர்க்கிளும் அந்த டாப் எண்ட்ல வரக்கூடியது ஒரே மாதிரி இருக்கும். அதுக்கு மேல கலர் தெரியுமானா தெரியாது, கலர் தெரியுமானா தெரியாது. தெரியாம இருக்கிற புறா தான் பறக்கும், தெரிஞ்சு இருக்கிற புறா எதுவும் பறக்காது. பறந்த புறா பிடிச்சிங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? அப்போ இது வந்து எக்ஸாம்பிள் வந்து எப்படி சேர்க்க போறோம், எப்படி பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க அப்படின்னா, இது வந்து என்ன கலர் கோடிவேஷன் வந்து நான் கொண்டு இதை சொல்ல போறேன் அப்படின்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் ஆஃப் த ஐ சைன் இஸ் என்ன பண்றோம்னா கோல்டன் ஐ சைன். கோல்டன் பிரவுன் ரெட், பிரவுன் ரெட் ஐ சைன். இது வந்து பாத்தீங்கன்னா கிராவல் ஐ சைன் வித் ஒயிட் பிஷப் சர்க்கிள். கிராவல் ஐ சைன் வித் ஒயிட் பிஷப் சர்க்கிள் கொண்டு பண்ண போறேன். அப்போ இந்த மேல் வந்து கோல்டன் பிரவுன் ரெட். எப்படி சார் கோல்டன் பிரவுன் ரெட் எந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ண போறோம்னா, பியூப்பிள்
என்ன சொன்னேன், மீடியம் பீப்புளை சொல்லிட்டேன். இன்னர் மசில் வந்து பார்த்தீங்கன்னா 75 to 100% இருக்கணும். 75 to 100ன்னு சொல்லும் போது 75லேருந்து 100 வரை எப்படி கணக்கு அப்படின்னா, இது 80ஓ 85ஓ 90ஓ 95ஓ 100ஓ ஏதோ ஒன்று சம்திங் இருக்கலாம். சரிங்களா? அது அப்போ இன்னர் மசில் ஆனது இந்த மேல்ல வந்து எய்தர் அதாவது வந்து 75 to 100ல ஏதோ ஒன்று இருக்குங்க, ஏதோ ஒன்று இருக்கு. சரிங்களா? அப்படின்னு உங்களுக்கு சொல்லும் போது அதுவே புரியல. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா 80% வச்சுக்கோமே. இன்னர் மசில் வந்து 80% வச்சுக்கலாம். பிஷப் சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மேலுக்கு இது கோல்டன் ப்ரௌன் ரெட் அப்படின்றதுனால பிஷப் சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா 75% வச்சுக்கிறோம். 75% பிஷப் சர்க்கிள். அப்புறம் இன்னர் ஐரிஸ் வந்து மறைந்தமை, அதாவது ஷேட்னஸ்ல இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இன்னர் ஐரிஸ் வந்து ஷேடா இருக்கிற மாதிரி வச்சுக்கிறோம். அவுட்டர் ஐரிஸ் வந்து மைல்டு பிக்மெண்டேஷன், மைல்டு ரெட் பிக்மெண்டேஷன். சரிங்களா? மைல்டு ரெட் பிக்மெண்டேஷன் வச்சுக்கிறோம். எல்த் ரிங் வந்து பாத்தீங்கன்னா கோல்டு கலர் வச்சுக்கிறோம். எல்த் ரிங் வந்து கோல்டு கலர்ல வச்சுக்கிறோம். சரிங்களா? இது சார், இது வந்து மேலுடைய ஐசைன் எக்ஸ்பிளனேஷன். மறக்காம காதை கொடுத்து தெளிவா கேளுங்க. பீப்புள், மீடியம் பீப்புள், இன்னர் மசில் வந்து ஒரு 80% வச்சுக்கிறோம். பிஷப் சர்க்கிள் வந்து ஒரு 75% வச்சுக்கிறோம். அந்த பிஷப் சர்க்கிள் ஆனது பக்கா கோல்டு கலர்ல இருக்குது. பக்கா கோல்டு மீன்ஸ் மைல்டு பிளாக் டச்சோ, என்னது மைல்டு பிளாக் டச்சோ இல்ல ஷேட்னஸோ எதுவும் கிடையாது. இது பாருங்க, இந்த தேர்ட் பார்ட் ஆஃப் பிஷப் சர்க்கிள் இஸ் ஒன்லி ஆன் கோல்டு கலர் மட்டும். 100% இதுல கோல்டு மட்டும்தான் இருக்குது. இந்த கோல்டு ஆனது பியூர்லியா இருக்குது. வரி வரியாவோ கோடு கோடா இழ மாதிரியோ இல்ல வரி வரியா இருக்கிற மாதிரியோ இல்ல ஒரு ஷேட்னஸ் இருக்கிற மாதிரியோ இல்ல, அப்படியே பஞ்ச் பண்ண மாதிரி இருக்குது. இப்போ ஒரு முதலை எடுத்து அப்படி அடிச்சோன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. திஸ் இஸ் கால்ட் ஒன்லி ஆன் பியூர் கோல்டு. சரிங்களா? அந்த கோல்டு கலர்ல பிஷப் சர்க்கிள் எடுத்துக்கிறோம். ரைட், ஓகே. அது எடுத்துக்கிட்டோம். எவ்வளவு பர்சன்ட்ல எடுத்துக்கிட்டோம்? 75% கோல்டு கலர் பிஷப் சர்க்கிள் எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட் ஒன் ஆஃப் த இன்னர் ஐரிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வளையம் போன்று இல்லாமல் பாருங்க, இப்படி அழிச்ச மாதிரி ஷேடா இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஷேடா இருக்கிறதுனால என்ன பண்ணோம் சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி ஷேடா இருக்கிறதுனால என்ன பண்ணோம், இந்த அவுட்டர் ஐரிஸ் வந்து அதுல ஒத்து போய் வரணும் இல்லையா? அப்ப இந்த அவுட்டர் ஐரிஸ் வந்து இதுல ஒத்து போய் வரணும்னா அப்ப நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து என்ன பண்ணணும்ன்றது வந்து இம்பார்ட்டன்ட். அப்ப இப்படி ஷேட்னஸ் ஆயிடுச்சுன்னா பேர்னுடைய வேகம் கூடுதலுக்காக அது இப்படி ஆயிருக்குதுன்னு அர்த்தம். ஒரு ஸ்பீடு பறக்கக்கூடிய புறாக்கு உங்களுக்கு வந்து இன்னர் ஐரிஸை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அது எங்க இருக்குதுன்னே தெரியாது. அது ஷேட் ஆயிடும். அது ஷேடா இருந்தா தான் இந்த அவுட்டர் ஐரிஸ்ல இருந்து வரக்கூடிய பிக்மெண்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா, சார் புள்ளி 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 புள்ளியா வந்து பிரவுன் ரெட் இருக்கு சார். அவுட்டர் ஐரிஸ்ல புள்ளி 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 புள்ளியா பிரவுன் ரெட் இருக்குது. அப்போ இந்த பிரவுன் ரெட் வந்து எப்படி சார் வந்து இதுல போய் மிங்கிள் பண்ணணும், எந்த மாதிரி மிங்கிள் பண்ணா நம்ம எந்த மாதிரி மேட்ச் பண்ணணும் அப்படின்றது வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அப்போ இந்த புள்ளி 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 புள்ளியா ரெட் போயிடுச்சு. இந்த பிக்மெண்டேஷன் வந்து ரெட்ல புள்ளி புள்ளியா கொடுத்துருக்கேன். அப்போ இதுல இருந்து இந்த இன்னர் ஐரிஸ் வழியா பிஷப் சர்க்கிளை வந்து அங்கங்க டச் பண்ணுது சார். இந்த பிஷப் சர்க்கிள் அங்கங்க வந்து டச் பண்ணுது. அப்படி டச் பண்ணக்கூடிய புறா வந்து புள்ளி புள்ளியாவும் ஃபார்மேட் ஆயிடுச்சு. ஸோ இதுல இருந்து கொடி கொடியாவும் வந்துருச்சு. அப்ப இந்த பேட் வந்து என்ன பண்ணுதுன்னா உங்களுக்கு பியூர்லியா ஸ்பீடு வந்து குறிக்கும். ஒரு 100% ஒரு வேகத்தை குறிக்கக்கூடிய ஒரு பிக்மெண்டேஷனை உருவாக்கி இருக்குது. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய புறா வந்து இயற்கையாவே வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்ல இருந்து லாங் வரையும் ஈஸியா பறக்கக்கூடிய தன்மையை கொண்டிருக்கும் என்று நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அடுத்தபடியா எல்த் ரிங். இந்த எல்த் ரிங் வந்து பக்கா கோல்டுல ஃபார்முலேஷன் ஆயிருக்கு. எதனால பக்கா கோல்டுல ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னா, பிஷப் சர்க்கிளும் கோல்டு, அதனால இது கோல்டுல வந்துருச்சு. பிஷப் சர்க்கிள் வந்து கோல்டு வச்சுக்கிட்டு இது கிரீனோ ஆர்
ஒரு மாதிரி ப்ரௌனோ ஆர் பிளாக்கோ ஆர் சம்திங் வேற கலர்ல வந்து வந்தால் கட்டாயமா அந்த ஐசைன் வந்து ரிஜெக்ட் ஆயிடுங்க. கட்டாயமா அந்த ஐசைன் வந்து ரிஜெக்ட் ஆயிடும். இப்படி வந்து எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரியான எடுத்த ஒரு புறாக்கு எந்த மாதிரியான ஒரு ஐசைனை பண்ண போறோம் அப்படின்னா, மீடியம் பீப்புளுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம், ஸ்மால் பீப்புளை மேட்ச் பண்றோம். என்னது, மீடியம் பீப்புளுக்கு ஸ்மால் பீப்புளை மேட்ச் பண்றோம். அந்த ஸ்மால் பீப்புள் வந்துருச்சு, ரைட், ஓகே. இன்னர் ஐரிஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிட்டோம், 80% போட்டிருந்தோம். இதுல இன்னர் ஐரிஸ் வந்து பாத்துங்க, இன்னர் ஐரிஸ் வந்து 90% போடுறோம் சார். இதுல 80 போட்டிருந்தோம், அதை விட கூடுதலா போடுறோம், 90% போட்டிருக்கோம். அடுத்ததாவது இன்னர் ஐரிஸ் வந்து பாத்தீங்கன்னா 90% போட்டோம். பிஷப் சர்க்கிள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு சார் போட போறோம் அப்படின்னா, மூன்றாவது வளையமான பிஷப் சர்க்கிள் என்ன பார்ட்ல போட போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 100% பிஷப் சர்க்கிள்ல போடுறோம். 75% பிஷப் சர்க்கிளை எடுத்த நாம இப்ப என்ன பண்ண போறோம்னா 100% பிஷப் சர்க்கிளை போடுறோம். ஏன்னா இதனுடைய பிஷப் சர்க்கிள் ஆனது கொஞ்சம் மெல்லியதா இருக்குது. ஆனா பிஷப் சர்க்கிள் இது வந்து அடர்த்தியா பட்டையா அகலமா இருக்குது. பிஷப் சர்க்கிளை வந்து 100% போடுறோம். இன்னர் ஐரிஸ், இந்த இன்னர் ஐரிஸ் வந்து பாத்தீங்கன்னா கட்டாயமா ஒரு ஸ்லோ கேரக்டர் தன்மை கொண்டு ஒரு வரைந்தார் போல் இருக்கிற மாதிரி இன்னர் ஐரிஸை வந்து சேர்க்கிறோம். இந்த இன்னர் ஐரிஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரவுண்டு மேக்கிங் மாதிரி வரைந்தமை மாதிரி நம்ம வந்து இன்னர் ஐரிஸை வந்து எடுக்கிறோம். அடுத்ததாக அவுட்டர் ஐரிஸ். இந்த அவுட்டர் ஐரிஸ்ல வந்து ரிச் பிக்மெண்டேஷன். இந்த ரிச் பிக்மெண்டேஷன் வந்து எப்படி வரணும்ன்றத வந்து சொல்றேன். இந்த பிஷப் சர்க்கிளும் இந்த எல்த்ரிங்கும் என்ன கலர்ல இருக்கும். ஆக்சுவலி இது ஒரு கிராவல் ஐசைன்னு சொல்லி சொன்னேன் பாருங்க. பீப்புள் இன்னர் மசில் சொல்லிட்டேன். அடுத்து பிஷப் சர்க்கிள் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து என்ன சார் மேட்ச் பண்ண போறோம் அப்படின்னா ஒரு கிராவல், அதாவது ஒயிட் மேட்ச் பண்ண போறோம். ஒரு பிஷப் சர்க்கிளை என்ன பண்ண போறோம், நம்ம ஒரு ஒயிட் மேட்ச் பண்ண போறோம். கோல்டு வந்து இங்க பியூர்லியா இருந்தது, இங்க பிஷப் சர்க்கிள் வந்து ஒயிட் மேட்ச் பண்றோம். ஒயிட் மேட்ச் பண்ணும்போது டிவில் கேரக்டர்ல பிஷப் சர்க்கிள் போடணும். எப்படி போட போறோம் அப்படின்னா, இந்த பிஷப் சர்க்கிள் ஆனது 85% வந்து ஒயிட்டும் 85% வந்து ஒயிட்டும் மீதி 15% வந்து பிளாக்கும் இருக்கிற மாதிரி போட போறாங்க. ஐடென்டிஃபை காட்டிருக்குன்னா இங்க பாருங்க. அப்போ இவ்வளோ தூரத்துக்கு ஒயிட்டும் இங்க மட்டும் பிளாக் ஷேடு வச்ச மாதிரி காட்ட போறேன். ஒரு டுவல் கேரக்டரை காட்டுறேன். 85% வந்து ஒயிட்டு, 85% வந்து ஒயிட்டு, 15% வந்து பாத்தீங்கன்னா 15% பிளாக்கை கொண்டிருக்கும். டிவில் கேரக்டர் பிளாக் இதை கொண்டு இருக்குது. அப்ப என்ன பண்ண போது இந்த புறா வந்து டிவில் கேரக்டர். அப்ப இந்த புறா வந்து பக்கா பிரீடர் ரேசிங் பிளஸ் பிரீடிங், பக்கா பிரீடிங் ரேசிங் பிளஸ் பிரீடிங்கை வந்து மேட்ச் பண்ண போறேன். அப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிஷப் சர்க்கிள் 85% வெள்ளையாகவும் 15% கருப்பாகவும் கொண்டிருக்கிறது. அடுத்ததாக இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இன்னர் ஐரிஸ். இந்த இன்னர் ஐரிஸ் ஆனது ஒரு வட்டம் போன்று இருக்கிறது. இந்த இன்னர் ஐரிஸ் ஆனது ஒரு வட்டம் போன்று இருக்கிறது. அப்படி இருந்தா ஸ்லோ கேரக்டர் இப்படி வந்து வட்டம் போன்று இருந்தால் அது என்ன சார் பண்ணும் அப்படின்னா, அவுட்டர் ஐரிஸ்ல வரக்கூடிய இந்த ரோஸ் கலர் பிக்மெண்டேஷன், நல்ல ரோஸ் கலர், நான் சொல்லக்கூடிய கலரை வந்து நீங்க கேரண்டி நோட் பண்ணணும். இல்லைன்னா புறா மேட்சிங் பண்ணும்போது போட்ட விட்டுருவீங்க. ரோஸ் கலர் பிக்மெண்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா கண்ணு ஃபுல்லா புள்ளி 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 அப்படியே ஷேடாகவும் புள்ளி புள்ளியாகவும் இருக்குது. அப்படியே கண்ணு ஃபுல்லா இருக்கு. நல்லா ரிச் பிக்மெண்டேஷன் ஆஃப் ரோஸ் கலர், கண்ணு ஃபுல்லா புள்ளி புள்ளியா இருக்குதுங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த ஐசைன் ஆனது ரிச் அவுட்டர் ஐரிஸ்ல இருக்கக்கூடிய இந்த பிக்மெண்டேஷன் ஆனது என்ன பண்ணுது, இன்னர் ஐரிஸை தாண்டி உள்ளே புகுந்து வரவில்லை. இப்படி வராததுனால இந்த புறா வந்து ஸ்லோவா தான் பறக்கும், வேகம் வராது, ஸ்லோவா தான் பறக்கும். பட் கேரக்டர் வைஸ் இஸ் லாங் டிஸ்டன்ஸ். இது வந்து லாங் டிஸ்டன்ஸ் கேரக்டர். அடுத்ததாக ஹெல்த் ரிங். இந்த ஹெல்த் ரிங் வந்து பாத்தீங்கன்னா பிஷப் சர்க்கிள் வந்து தெளிவான ஒயிட் மைல்டு பிளாக் சேர்ந்து இருந்தது. ஹெல்த் ரிங்ல வந்து பாத்தீங்கன்னா பியூர் ஒயிட் ரிங்கை கொடுக்குறோம். பியூர் ஒயிட் ரிங் டாப் கார்னர்ல
பியூர் ஒயிட் வருது. அப்ப இந்த டாப் கார்னர்ல பியூர் ஒயிட் வரும்போது என்ன ஆகுதுன்னா கோல்டுக்கு ஒயிட் கொடுத்தங்க. நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. ஒரு கோல்டு வந்து தெளிவா ஒரு கோல்டு கலர் வந்து எவ்வளவு தூரத்துல இருந்து பார்த்தா தெளிவா தெரியும்? ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபை நான் உங்களை கேட்கறேன். ஒரு கோல்டு கலர் பார்த்தீங்கன்னா தெளிவா உங்களுக்கு தெரியணும்னா ஒரு 20 அடியில பார்த்தா பளிச்சுன்னு தெரியுமா? ஒரு 50 அடியில ஒரு அப்படி கெஸ் பண்ணுங்க. ஒரு 100 அடியில கெஸ் பண்ணி பாருங்க. எப்படி பார்த்தா உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியும்? அதே வந்து ஒரு ஒயிட் கலர்ல என்னென்ன கலர் பளிச்சுன்னு தெரியும் அப்படின்னு பாருங்க. எல்லா கலருமே ஒரு ஒயிட் கலருக்கு வந்து பளிச்சுன்னு தெரியும். பிளாக்கு, ப்ளூ, கோல்டு, ப்ரௌனு, ரோஸு, என்ன கலர் வேணாலும் ஒரு ஒயிட் கலர்ல பளிச்சுன்னு தெரியும். சரிங்களா? அது ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா நான் சொன்ன இந்த 2 விதமான ஐஷைன் எடுக்கிறோம். எடுத்த பிறகு நம்மளுக்கு அது என்ன சார் ப்ரொடியூஸ் பண்ணும், அதனுடைய பிள்ளைங்களை எப்படி ப்ரொடியூஸ் பண்ணும், அதனுடைய பிள்ளைங்க வந்து எந்த மாதிரியான கெப்பாசிட்டியோட புறா பறக்கும், எந்த அளவுக்கு அது லாங் பறக்கும் அப்படின்றது வந்து கேட்கலாம். என்கிட்ட ஒரு சில நண்பர்கள் கேட்டிருந்தீங்க ஷார்ட் டிஸ்டன்ஸ், அதாவது ஷார்ட் டிஸ்டன்ஸோட இல்ல ஷார்ட்டா எப்படி சொல்றதுன்னா சின்ன வயசுலயே ஒரு 7 கல்லி புறா 1 இயர் பிலோக்குள்ள உள்ள புறா எவ்வளவு தூரம் பறக்க வைக்கலாம், எவ்வளவு டிஸ்டன்ஸ் பறக்க வைக்கலாம்ன்றதுக்கு உண்டான பேரிங் இது. சரிங்களா? இதுலதான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ட்விஸ்டிங் வந்து எவ்வளோ ட்விஸ்ட் கொடுக்கலாம், உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கொடுத்தாலுமே அதை கெஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம சொல்லி கொடுத்தாலுமே உங்களுக்கு அதை வந்து கண்டுபிடிக்கவே முடியல. அதனால எனக்கு ஒரு சின்ன வருத்தம் தான். ஆனா தயவு செய்து இதை பார்க்கக்கூடிய நண்பர்கள் எல்லாரும் நம்ம யூடியூப் சேனல்ல உள்ள வந்து பாக்குறீங்கன்னா ஐசைன் வந்து எப்படி சொல்றேன்னு டெய்லியும் அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்த நோட் அவுட் பண்ணுங்க, ஒரு விஷயத்த நோட் அவுட் பண்ணுங்க. சரிங்களா? அதனால நான் சொல்றேன். இப்போ இந்த பியூப்பிள்ல வந்து நான் பண்ணியிருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் சொல்றேன் இந்த ரிவிஷன் ஆஃப் பீப்புள் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். பிக் பீப்புள், ஸ்மால் பீப்புள், இன்னர் மசில் 75%, இன்னர் மசில் 100%. பிஷப் சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா 75%. இதுக்கு பிஷப் சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எவ்வளோ 100% போட்டிருக்கும் பிஷப் சர்க்கிள். அப்போ இன்னர் மசில் 90% போட்டிருக்கேன். வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து உங்களுக்கு தெரியும், இதில் 80% போட்டிருக்கேன். சரி, ஓகே. உங்களுக்கு பீப்புள் வந்து பிக், அதாவது வந்து மீடியம் பீப்புள் அண்ட் ஸ்மால் பீப்புள் பண்ணிட்டோம். இன்னர் மசில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலுக்கு 80%, ஃபீமேலுக்கு 90%. பிஷப் சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மேலுக்கு 75%, ஃபீமேலுக்கு 100%. இன்னர் ஐரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேலுக்கு ஷேடா இருக்கு, ஃபீமேலுக்கு வரைஞ்ச மாதிரி இருக்கு. ஷேடா இருந்தா அதுல வந்து புறா வேகம் பறக்கும், வரைஞ்ச மாதிரி இருந்தா அதுல புறா வந்து ஸ்லோவா பறக்கும். இன்னர் ஐரிஸ்ல அந்த மாதிரி, அவுட்டர் ஐரிஸ்ல வந்து பிக்மெண்டேஷன் புள்ளியா இருக்கு, கொடியா இருக்கு. ஃபீமேலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி புள்ளியா மட்டும் இருக்கு. இதனுடைய தன்மைகள் வந்து என்ன அப்படின்னா வேகமாக பறக்கும், திருடாவும் இருக்கும் அப்படின்றத குறிக்குது. அப்ப மேலுடைய பிக்மெண்டேஷன் வந்து என்ன கலர்ல இருக்குது அப்படின்னா கோல்டு கலர்னுடைய அவுட்டர் ஐரிஸும் இன்னர் ஐரிஸ்லயும் பாத்தீங்கன்னா கோல்டு கலர். பிஷப் சர்க்கிள் வந்து பாத்தீங்கன்னா கோல்டு கலர். எல்லாமே டாப் டு பிஷப் சர்க்கிள் இருந்து அப் டு எல்த் ரிங் வரையில கோல்டு கலரை ப்ரொடியூஸ் பண்ணி வச்சுன்னு இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெட் கலர் பிக்மெண்டேஷன் கொடியா ஓடி வந்திருக்குது. ஃபீமேல் வந்து பாத்தீங்கன்னா பிஷப் சர்க்கிள் டு அப் டு எல்த் ரிங் வரையில ஒயிட் கலரை ப்ரொடியூஸ் பண்ணி வச்சிருக்குது. அதுல பிக்மெண்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா ரோஸ் கலர்ல இருக்குது. சரிங்களா? இப்படி ரோஸ் கலர்ல இருக்குது. இந்த மாதிரியான இருக்கக்கூடிய இந்த புறால இருந்து வரக்கூடிய யங் சிக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்பர் 1 லாங் டிஸ்டன்ஸ், ஷார்ட்ல இருந்து லாங் வரையும் பறக்கும். அதாவது எவ்வளோ வேகம் வேணும்னாலும் பறக்கும். புறா வந்து 1000, 1500 யங் பேட்லயே இந்த புறாவால இந்த பேரிங்ல இருந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய பட்டாவானது யங்ஸ்டர்லயே 1 இயர் பிலோக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா கேரண்டியாக 1000, 1200 100% வின் பண்ண முடியும். நான் சொல்ற செட்டிங் பேர், இந்த பேர்ல இருந்து 1000, 1200 கேரண்டி வின் பண்ண முடியும். பாரு, யங் பேர்ட். ஓல்டு பேர்ட்ல அசால்ட்டா இந்த பேர்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் லாங் டிஸ்டன்ஸ் 1500 அபவ் கேரண்டி ரீச் ஆகும். அப்ப இதுல ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஐசைன் வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் பிரவுன் ரெட் ஃபர்ஸ்ட் பேர். ஒரு பார்ட் வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் பிரவுன் ரெட் ஐசைன்ல ஒரு ஜத சிக்கு வரும். ரெண்டாவது சில்வர் கிராவல்ல சிக்கு வரும். மூணாவது
கோல்டன் ஷைன், வெறும் கோல்டுல மைல்டு ரெட் இருக்கும். கோல்டன் ஷைன்ல லென்ஸ் போட்டு பார்த்தா தான் தெரியும், மைல்டு ரெட் இருக்கும். அந்த ஐசைன் பார்த்தா உங்களுக்கு பிடிக்காது, ஆனா கேரண்டி பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். 1000 above கிராஸ் பண்ணக்கூடிய பேட் அது. சரிங்களா, அது கோல்டன் ஷைன். மூணாவதாக பைப், அதாவது வந்து மைல்டு ஒயிட் கேண்டி கலர், மைல்டு ஒயிட் கேண்டி, மைல்டு ஒயிட் கலர் கேண்டி, மைல்டு ரோஸ் கலர் ஷேட்ல இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சிக்கு வந்து உருவாக்கும். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாவதாக பக்கா கிரவுன், அதாவது வந்து பக்கா பிரவுன் கலர் ஐசைன்ல வரும். அந்த ஐசைன் வரக்கூடிய பேட் வந்து ஸ்டாக் பேட் பண்ணுங்க. பிரவுன் ஐ, அந்த பிரவுனே வந்து ஐசைன ஃபுல்லா பிரவுனா இருக்கும், அப்படியே பிரவுன் கலர்ல அப்படியே அடர்த்தியா இருக்கும். பிஷப் சர்க்கிள் கோல்டு கலர் வரும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பிஷப் சர்க்கிள் கோல்டு கலர்ல வரும். மேல வரக்கூடிய பிக்மெண்டேஷன் 100% பிரவுன்ல வரும், அப்படியே பிரவுனா வரும். நல்லா காப்பி கலர், காப்பி கொட்ட கலர்ல வரும் கண்ணு. ஆனா பிஷப் சர்க்கிள் கோல்டு கலர்ல வரணும். அது வந்து ஸ்டாக் பேட் பண்ணிக்கங்க. அந்த ஐசைன் மட்டும் ஸ்டாக் பேட் பண்ணுங்க, அது பறக்க விடக்கூடாது, அது ஸ்டாக் பேட் பண்ணணும். மற்றபடி கோல்டன் பிரவுன் ரெட், சில்வர் கிராவல், கோல்டு மைல்டு ரெட்டு, மைல்டு பார்த்தீங்கன்னா கிராவல்ல மைல்டு பிங்க் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு 4 விதமான ஐசைனை ப்ரொடியூஸ் பண்ணோம். அந்த 4 விதமான ஐசைன் ப்ரொடியூஸ் பண்ணினால் அந்த புறா வந்து என்ன பண்றீங்க, கேரண்டி ரேஸ் பண்ணுங்க. யங் பேர்ட்ல விட்டு சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த ஐசைன், அதாவது ஒரு கோல்டன் ரெட் ஐசைனுக்கு ஒரு கிராவல் ஐசைனை வந்து மேட்ச் பண்ணா எந்த மாதிரி பண்ணா எந்த மாதிரி சிக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணணுன்றத சொல்லியிருக்கிறேன். இந்த பேரிங்ல அப் டு 1000ல இருந்து 1500 உங்க கண்ணுக்கு தெரிஞ்சு புறா பறக்கும். 1500க்கு மேல கேரண்டி 3 வயசுல புறா பண்ணீங்க, ரேஸ் பண்ணீங்கன்னா 100% இந்த பேர்ல உங்களுக்கு சக்சஸ் பண்ணும். 2 இயர்ஸ் பிலோல நீங்க 1500ஓட நிறுத்துங்க. 1500க்கு மேல போடணும்னா 3 இயர்ஸ், 3rd இயர்ல கேரண்டி பண்ணுங்க. இந்த பேரிங்ல 100% சக்சஸ் பண்ணும். இன்னும் அடுத்தபடியா இதே லெவல் உள்ளக்கூடிய லாங் டிஸ்டன்ஸ் மற்றும் எக்ஸ்ட்ரீம் லாங் டிஸ்டன்ஸ், முடிஞ்ச அளவுக்கு ஒரு 15 பேர் லாங் டிஸ்டன்ஸ் தான் போடுவேன். அடுத்து மிடில் கேரக்டர், அடுத்து ஷார்ட் கேரக்டர், மொத்தம் இந்த 25 வகையான பார்ட்டை வந்து நான் உங்களுக்கு சொல்லும் போது உங்களுக்கு நீங்களே தான் வாதியார். இதுல வந்து யாரும் பிளேம் பண்றது வேணாம். எனது நண்பர்கள், எனது ஃபேன்சியர், எனது சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய ஒரே ஒரு ஆதங்கம், தயவு செய்து இந்த ஐசைனை பாருங்க, உங்களுடைய புறாவை நீங்க வாட்ச் பண்ணுங்க. அடுத்தவங்க சொல்றத வந்து காதுல வாங்கிக்கிட்டு நீங்க கோட்டை விட்டுறாதீங்க. உங்களுடைய நாலேஜை, உங்களுடைய டெவலப்மெண்ட்டை நீங்க தான் டெவலப்மெண்ட் பண்ணணும். நீங்க சும்மா ஏனோதானு பண்றதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதே மாதிரி என்னை கூப்பிட்டு அனைத்து நண்பர்களும் என்னை கூப்பிட்டு வரவேற்று எனக்கு வந்து தக்க உபசரிப்பு கொடுத்து புறாவை நான் செப்பரேட் பண்றதுக்கும் பேர் பண்றதுக்கும் எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க. அதுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆனா இனியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா புறாவை வந்து செப்பரேட் பண்றதுக்கு வந்து எந்த இடத்துல வேணாலும் எங்கனால வந்து நான் செல்ல தயார். எல்லா இடத்துலயும் எல்லாருக்கிட்டையுமே புறா பறக்கணுன்றது என்னுடைய ஆதங்கம். குறிப்பாக இதனால வந்து பாருங்க, ஒரு புறாவை வந்து நீங்க வாங்கி எடுத்து நீங்க பிரிட் பண்ணி பேர் பண்ணி நீங்க அதை விட்டு பார்க்கறதுக்குள்ள உங்களுக்கே போதும் ஆயிடும். அதனால இந்த ஒரு விஷயத்துல நீங்க பல லட்சியங்கள் ஏமாந்துருக்கலாம், பல விதமான முறையில ஏமாந்துருக்கலாம், பல விதமான விஷயத்தோடு நீங்க ஏமாந்துருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க நீங்க இந்த ஏமாற்றத்திலிருந்து விடுபட்டு வர்றதுக்கான ஒரு வழி வகுக்கிறேன். அத்துடன் பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு செட் ஆஃப் மைண்ட் இருக்கணும், சரிங்களா? அதனால நீங்க தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய ஃபாலோயிங் தான் என்னுடைய வெற்றியின் பலம். இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க. எல்லா சக நியூ ஃபேன்ஸ் இருக்கும் நம்மளுடைய சேனல் வந்து போய் ரீச் ஆகணுன்றது என்னுடைய ஒரே குறிக்கோள், ஒரே எண்ணம். அதனால எல்லார்கிட்டையுமே இதை மறக்காம தயவு செய்து கொண்டு போய் எல்லார் இடத்துலையும் கொண்டு போய் சேருங்க. அதுவரையில ஐசரா ரேசிங் பிஜன் சேனல் அடுத்த பார்ட்டோட சந்திக்கும் வரை ஓரிரு நாட்களில் நான் இனி வந்து எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் எல்லா வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணுவேன். மறக்காம தொடர்ந்து உங்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் அரவணைப்பும் எல்லாமே எனக்கு எப்பவுமே கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையோட அடுத்த வீடியோ வரும் வரை
ஐஸ்ரா ரேசிங் பிஜன் சேனல். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.